Hello everyone. இப்போ வர Panasonic AC, LG, Samsung ACலலாம் இன்பில்டாவே பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் உங்கள் ஏசிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காகவும் கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காகவும் ஸ்டெபிலைசர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் நம்ம 1 டன் 1.5 டன் 2 டனுக்கு எந்த ஸ்டெபிலைசர் வாங்கலான்றதை பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற பிராண்ட் நேம் மைக்ரோடெக். நான் ஏன் இருக்கிற பிராண்ட் எல்லாம் விட்டுட்டு மைக்ரோடெக் சூஸ் பண்ணல அதுக்கான ரீசனையும் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த ஏசி வச்சிருந்தாலும் சரி, எந்த பிராண்ட் ஏசி வச்சிருந்தாலும் சரி, மைக்ரோடெக் ஸ்டெபிலைசர் வந்து சப்போர்ட் ஆகும். ஸ்டெபிலைசர் வாங்குறதுல டோட்டலாக 3 கேட்டகரி இருக்குது. ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் பவர் ஃப்ளக்சுவேஷன் இருந்தால் நீங்கள் வந்து ஸ்டெபிலைசர் வாங்கணும். உங்கள் ஏரியாவில் பவர் ஃப்ளக்சுவேஷன் இல்லை இருந்தாலும் நான் சேஃப்டிக்கு ஸ்டெபிலைசர் வாங்கினா அது வந்து செகண்ட் கேட்டகரி. தேர்ட் கேட்டகரி வந்து என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் ரொம்பவே லோ வோல்டேஜ் இருந்தால் நீங்கள் வந்து ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் 100 வோல்ட்டுக்கும் கம்மியாக வந்தால் நீங்கள் எந்த ஸ்டெபிலைசரை சூஸ் பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். ஓகே, இந்த 3 ஸ்டெபிலைசரும் பார்த்தீங்கன்னா 1 டன் ஏசிக்காக சப்போர்ட் ஆகும், 1.5 டன் ஏசிக்காக சப்போர்ட் ஆகும். இதில் ஃபஸ்ட் மாடல் வந்து என்ன பார்த்தீங்கன்னா EM4130+. இந்த மாடலோட ஸ்பெஷாலிட்டி வந்து என்ன பார்த்தீங்கன்னா, வோல்டேஜ் ரேஞ்ச் 130லேருந்து 300 வோல்ட் வரையும் கொடுத்துருக்காங்க. அதாவது 130 to 300 வோல்ட் வரையும் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெபிலைசர் வந்து எதுக்கு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் பவர் ஃப்ளக்சுவேஷன் இந்த ரேஞ்சில் இருந்தால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். மாடல் நேம் EM4170+. இந்த செகண்ட் மாடல் வந்து எதுக்குன்னா, எங்கள் ஏரியாவில் பவர் ஃப்ளக்சுவேஷன் இல்லை இருந்தாலும் நான் சேஃப்டிக்காக ஸ்டெபிலைசர் வாங்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் செகண்ட் மாடல் வந்து சூஸ் பண்ணலாம். இதில் வோல்டேஜ் ரேஞ்ச் வந்து 170 to 270 வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் தேர்ட் மாடல் பார்க்கலாம். மாடல் நேம் EM4090. தேர்ட் மாடல் வந்து எதுக்குன்னா, உங்கள் ஏரியாவில் 90 வோல்ட்ஸ்லேருந்து 300 வோல்ட்ஸ், அதாவது 100 வோல்ட்ஸுக்கு கம்மியாக பவர் ஃப்ளக்சுவேஷன் இருந்தால் நீங்கள் தேர்ட் மாடல் வந்து சூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் 2 டன் ஏசிக்கு அதே மாதிரி தாங்க. 2 டனில் பார்த்தீங்கன்னா 2 கேட்டகரி வந்து இருக்குது. 170 வோல்ட்லேருந்து 270 வோல்ட் வரையும் இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட் மாடல் அது EM5170+ வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் 2 டன் ஏசி வந்து வச்சுருக்கீங்க, ஆனால் உங்கள் ஏரியாவில் 100 வோல்ட்டுக்கும் கம்மியாக வந்ததுன்னா நீங்கள் செகண்ட் மாடல் வந்து சூஸ் பண்ணலாம். EML5090. நெக்ஸ்ட் இந்த ஸ்டெபிலைசரோட ஃபீச்சர்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த ஸ்டெபிலைசர்லாம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ஸ்டெபிலைசர் சொல்லுவாங்க, அதாவது லோ அண்ட் ஹை கட் ஆஃப் சொல்லுவாங்க. அதாவது உங்கள் ஏரியாவில் ரொம்பவே லோ பவர் வந்தால் இந்த ஸ்டெபிலைசர் வந்து ஏசிக்கு போகிற கரண்ட்டை கட் பண்ணும். ரொம்பவே அதிக பவர் வந்தாலும் உங்கள் ஏசிக்கு போகிற பவர் சப்ளையை கட் பண்ணும். ஒரு ஸ்டேபிளான கரண்ட்டை உங்கள் ஏசிக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஸ்டெபிலைசர் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டார்ட், நம்ம மேனுவலாக ஆன் பண்ண வேண்டிய அவசியம் வந்து கிடையாது, எல்லாமே ஆட்டோ ஸ்டார்ட் தான். அண்ட் டிஜிட்டல் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிஜிட்டல் டிஸ்பிளே ஃபஸ்ட் மாடல் வந்து கொடுத்துருக்காங்க EM4130+. இப்போ இந்த ஸ்டெபிலைசரில் எவ்வளோ இன்புட் பவர் வருது, எவ்வளோ அவுட்புட் பவர் கொடுக்குதுன்றதை அந்த டிஜிட்டல் டிஸ்பிளேல நமக்கு ஷோ ஆகும். அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா எனர்ஜி எஃபிஷியன்டான ப்ராடக்ட். இந்த 3 ஸ்டெபிலைசரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். இந்த ஸ்டெபிலைசர் ரன் ஆகிறதுக்கு கரண்ட் யூனிட்ஸ் வந்து பெருசாக கன்சியூம் பண்ணாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஸ்டெபிலைசரில் என்ன மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, மெட்டல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மெட்டல் யூஸ் பண்ணது ரொம்பவே சேஃப்டானது. ஏன்னா இந்த ஸ்டெபிலைசர்ஸில் பிளாஸ்டிக் ஃபைபர் வந்து யூஸ் பண்ணால் ஏதாச்சும் ஃபயர் ஆச்சுன்னா, ஃபயர் வந்து ஆகாதுங்க, ஃபயர் ஆச்சுன்னா நெருப்பு வந்து வெளியே வரும். பட் மெட்டலில் நெருப்பு வந்து வெளியே வராது. என்னென்ன இருந்தாலும் அந்த ஸ்டெபிலைசருக்குள்ளே நெருப்பு வந்து இருக்கும், நெருப்பு வந்து வெளியே வராது. அதான் மெட்டல் யூஸ் பண்ணதில் ஒரு பெரிய ப்ளஸ் மைக்ரோடெக்கு. நெக்ஸ்ட் பூஸ்டப் சப்போர்ட் வந்து ஃபஸ்ட் மாடல் ஸ்டெபிலைசரில் வந்து கொடுத்துருக்காங்க EM4130+. பூஸ்டப் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்கள் ஏரியாவில் ஒரு ஃப்ளக்சுவேஷன் வந்துன்னா அது எக்ஸ்ட்ராவாக பூஸ்டப் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த ஃபஸ்ட் மாடலில் மட்டும் அந்த சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஸ்டெபிலைசரோட வாரண்டி பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்டெபிலைசர் பார்த்தீங்கன்னா 3 years ஆன்சைட் வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்சைட் வாரண்டினா இப்போ நம்ம ஏதாச்சும் ஸ்டெபிலைசர் ஃபால்ட் ஆச்சுன்னா நம்ம சர்வீஸ் சென்டருக்கோ கம்பெனிக்கோ எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. நம்ம சர்வீஸ்க்கு நம்பருக்கு கால் பண்ணால் அவங்க வீட்டுக்கு வந்து சர்வீஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அவங்க டைம் ரேஞ்ச் வந்து கொடுத்துருவாங்க. அதான் நம்ம சர்வீஸ் கால் பண்ணால் 24 ஹவர்ஸ்லேருந்து 48 ஹவர்ஸ்க்குள்ள சர்வீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. 3 வருஷம் ஆன்சைட் வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெஸ்ட்டான விஷயம். ஓகே, ஃபைனலாக இந்த ஸ்டெபிலைசரோட ப்ரைஸ் பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்டெபிலைசர் பார்த்தீங்கன்னா அமேசானில் அவைலபிள் இருக்குது. நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கூட நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இதே ஸ்டெபிலைசர் நீங்கள் ஆஃப்லைனில் வாங்குற ஐடியா இருந்ததுன்னா நான் ஸ்டார்டிங்கில் மாடல் நம்பர் வந்து காமிச்சலையா, இல்லைனா நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ராடக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த ப்ராடக்ட்டில் ஒரு மாடல் நம்பர் இருக்கும். அதே சேம் மாடல் நீங்கள் கடையில் காமிச்சுவாங்க. ஏன்னா வேறு மாடல் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்த ஃபீச்சர்ஸும் நீங்கள் வாங்க போகிற ஸ்டெபிலைசரோட ஃபீச்சர்ஸும் வந்து மாறிடும். அதனால் மாடல் நம்பர் பார்த்து வந்து வாங்கிக்கோங்க. அப்படி ஸ்டோரில் அவைலபிள்னா நீங்கள் ஆன்லைனில் தான் வாங்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அமேசான் லிங்க் வந்துருக்கு, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கன்ஃபியூஷனாக இருக்குது, எந்த ஸ்டெபிலைசர் வாங்குறது தெரியலன்னா நான் சிம்பிளாக ஒரு மெத்தட் சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் 1 டன் ஏசி வச்சிருக்கீங்க, அப்படி இல்லைனா 1.5 டன் ஏசி வச்சிருக்கீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் மாடல் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த ஃபஸ்ட் மாடல் ஸ்டெபிலைசர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். மாடல் நேம் EM4130+. அதோட ப்ரைஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக தான் வாங்கிக்கோங்க. அப்படின்னா செகண்ட் லிங்க் வந்து சூஸ் பண்ணுங்கள். செகண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் 2 டன் ஏசி வந்து வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன ஸ்டெபிலைசர் சூஸ் பண்ணுறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் 4th லிங்க் இருக்குது. அந்த 4th லிங்કોடைய மாடல் நேம் EM5170+. அந்த ஸ்டெபிலைசர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.